லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் 4 பல் போட்டிருக்கக்கூடிய ஒரு தலையீத்து சிந்தி மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட விற்பனை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா 4 பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து சிந்தி மாடு. இது வந்து சேலம் ஏரியாவில் வந்து ஆனக்காது சிந்து மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. 4 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு 9 மாத சினையாக இருக்கிறதாகவும் கன்று ஈன்றதுக்கு இன்னும் 1 வார காலத்திலேருந்து 10 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ரீடை வந்து ஆனக்காது சிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்டோட காது வந்து பார்த்தோன்னா ரொம்பவே பெருசாக இருக்கும். பொதுவாக இந்த ரகத்தை சார்ந்த சிந்தி மாடுகள் வந்து அதிகமான கறவை திறன் எடுத்து கொடுக்கும். சில மாடுகள் 20 லிட்டர் வரைக்கும் கூட கறவை கொடுத்துடும். தற்போதைக்கு தலையீத்துக்கு இந்த மாட்டுக்கிட்ட இருந்து ஒரு 14 to 15 லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய ஒரு மாடு. குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து காலணிக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. 4 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு தலையீத்து மாடாக இருக்கிறதுனால இன்னொரு 7-8 கண்ணுக்கு இந்த மாட்டை நம்மளால் வச்சு பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாட்டை வந்து அடுத்த கண்ணுக்கு கொடுத்தாலும் இன்றைக்கி வாங்குகிற விலையிலேருந்து ஒரு 5-6 சேர்த்தே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்கிறாங்க. பால் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த குழந்தைங்கள வீட்டில் வச்சுருக்கவங்க கொடுக்குறவங்களுக்கு, இந்த டீ கடை வச்சுருக்கவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப உதவியாக இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டக்காரங்களும் இந்த மாதிரி மாட்டை ரொம்பவும் விரும்பி வாங்குவாங்க. அவங்களுக்கும் இந்த மாடு பிடிச்சமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மாத்தூரை அடுத்த கடம்பூர் என்னும் கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. எப்போவுமே நல்ல குவாலிட்டியான மாடுகளை கொடுத்துட்ருப்பாங்க. இவங்கக்கிட்ட மாடு வாங்கினவங்களே இன்னொரு மாடு வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்ததாக சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இது மாதிரியான ப்ரீடில் மாடு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களும் கால் பண்ணி பேசி மாட்டை வந்து வாங்கிக்கலாம். மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா, பெங்களூர்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு உடனே கால் பண்ணி பேசி விலையை கேட்டு மாட்டை வந்து அனுசரித்து வாங்கிக்கோங்க. இதே சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் மாடோ ஜெர்சி மாடோ இருந்தால் இதே கறவை திறனில் ஒரு மாட்டை 80,000 90,000 சொல்லுவாங்க. நம்ம விற்பனையாளர் அப்படி சொல்ல மாட்டோம், கண்டிப்பாக அனுசரித்து தருவேன் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளரும் சொல்லியிருக்காங்க. விலையும் குறைந்த விலைன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் உடனே கால் பண்ணி பேசி விலையை கேட்டு அனுசரித்து வாங்கிக்கோங்க. குறைஞ்ச விலையாக இருக்கிறதுனால மாட்டுக்கு வந்து ரொம்பவே டிமாண்ட் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய சைஸ் மாடாகவும் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்ச விலையில் மாட்டை வந்து வாங்கிக்கலாம். மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி வந்து அவைலபிளும் இருக்குது. இது போன்ற மாடு உங்களதும் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம சேனலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாட்டோட விற்பனை பதிவையும் ரொம்பவே எளிதாக்கி கொடுத்துடலாம். விற்பனையாளராக இருந்தால் நம்ம சேனலுக்கு நல்ல குவாலிட்டியான மாடுகளை நம்ம கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.